யாரும் இல்லைன்னா நான் பண்றேன். ஐ திங்க் நேத்து இவர் நவீன் பிரபு பண்ணாரு. ஓகே. He did it actually yesterday. இன்னைக்கு நேத்து கூட கம்மி தான் ஜனங்க, எல்லாமே பண்டிகைனால. விஜயதசமி. ஆமா. ஸோ நேத்து கூட கம்மியான இதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. பண்டிகை நாள். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி இருந்தா கூட எங்க கிளாஸ் உண்டு. அதனால எதுவுமே நம்ம வந்து நிப்பாட்ட முடியாது. ஸோ அந்த 18 days மாத்திரம் எப்பவுமே போஸ்ட்போன் பண்றது கிடையாது. ஆனா ப்ரீபோன் பண்ணி நம்ம வந்து அந்த செலிப்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி பண்ணிப்போம். பட் சி இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நாளையிலேருந்து எல்லாரும் வருவோம். நாளைக்கு மிகவும் இம்பார்ட்டண்ட்டான சாப்டர். ஸோ ஐ எக்ஸ்பெக்ட் டிவோட்டிஸ் நாளைக்கு. ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் 13th சாப்டர் பற்றி. ஸோ இட் வில் பி குட் இஃப் எல்லாருமே வந்தாங்கன்னா தட் வில் பி பெட்டர். எஸ், ஐ திங்க் இன்னைக்கு நாம் பக்தி யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வில்வமங்கல தாகூர். ஆல்ரெடி ராதிகா ஸ்டோரி சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி வில்வமங்கல தாகூரை பற்றி. ஸோ பக்தி சேவை, கண்ணையே தன் கண்ணையே அவர் வந்து குருடாக்கிட்ட இவர். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் தான் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வழி நடத்துதலாக இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு பக்தி. பூர்வ ஜென்மத்தில் ஒரு பக்தனாக இருந்து இந்த ஜென்மத்தில் சாபத்தினால வந்து பார்த்தீங்கன்னாக்கா சபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசியில் வந்து அவர் வந்து கண்ணையே எடுத்துட்டு எந்த பெண்மணியை பார்த்தாலுமே அவருக்கு அந்த சபலம். ஸோ இந்த கண் இருந்தால் தானே அப்படின்றதுக்காக தன் கண்ணையே தானே குத்திக்கிட்டு, ஸோ அதை கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இந்த மாதிரி கிருஷ்ணரே கூட இருந்து அவருக்கு வந்து வழி நடத்துதலாக இருந்த அந்த ஸ்டோரி தான் நம்ம வந்து பக்தி யோகம். ஸோ பக்தி யோகத்தில் நம்ம போகும்பொழுது பகவானே நமக்கு துணை இருப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து நமக்கு திடமாக நம்ம மனசில் இருக்கணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. நாளைக்கு ஏகாதசி உபவாசம். ஸோ எல்லாரும் நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து மத்தாஜி உங்கள்கிட்ட அந்த பிடிஎஃப் இங்கிலீஷ் பிடிஎஃப் இருக்குங்களா? ஸோ நான் இந்த நவீனுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். யா, ஹரே கிருஷ்ணா. நவீன் பிரபு தானே இது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமா மாதாஜி. சாரி பிரபு, இந்த சாப்டர் முடிஞ்ச உடனே உனக்கு நான் ஷேர் பண்றேன். ஓகே, ஐ வாஸ் அவுட். ஓகே, ஸோ தட். ஸோ காயத்ரி கன்ஃபார்ம் பண்ணாங்களா உங்களுக்கு? தெரியல மாதாஜி, எந்த மெசேஜும் வரலை. அப்படிங்களா? சரி இருங்க, நான் இந்த செஷன் ஆன பிறகு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நவீன் பிரபு வாசிக்கிறேன்னா நீ வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹோப் எல்லாரும் பண்டிகை எல்லாம் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுல பூஜை எல்லாம் நல்லபடியா செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஞ்சனே ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுஸ்ருதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். இன்னைக்கு பக்தி யோகத்துல லாஸ்ட் சாப்டர், அதாவது பக்தி யோகம் பேரே, அந்த அத்தியாயத்துக்கு பேரே வந்து பக்தி யோகம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்த டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். நேற்று நம்ம பார்த்தது விஸ்வரூப தரிசன யோகம். ஸோ பகவான் கிருஷ்ணரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து தன்னுடைய உலகளாவிய அந்த விஸ்வரூபத்தை வந்து காட்டும்படி கோருகின்றார். ஆக்சுவலி பகவானும் அந்த உலகளாவிய வடிவத்தை வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அந்த உலகளாவிய அந்த வடிவம், அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் எங்கே தொடங்கி இருக்கிறது, எங்கே முடிகிறது, இதனுடைய முதலும் நடுவும் முடிவும் எதுவுமே புரியாத அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனால் காண முடிகின்றது. அனைத்து அண்டங்களும் சரி, எல்லா உலகங்கள் இருப்பவர்கள் அனைவருமே வந்து
பகவானுடைய ரூபத்துல இருப்பதை அவனால் காண முடிகிறது. ரிஷிகள் எல்லாருமே கை கூப்பிய வண்ணம் பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை உச்சாடம் செய்து பகவானுக்கு வந்து வணங்குகிறார்கள். அதே சமயத்துல அசுரர்களும் பாத்தீங்கன்னாக்கா இங்கும் அங்கும் பயந்து ஓடுகின்றார்கள். எதுக்காக இந்த விஸ்வரூபம் இப்போ வந்து பகவான் அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு கலக்கம். அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதையும் அர்ஜுனனால் காண முடிகின்றது. ஸோ அங்க பார்த்தா துரோணாச்சாரியார், அதுக்கப்புறம் வந்து பீஷ்மர், கர்ணன், அதுக்கு ஜெயத்ரதன் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 2 பக்கத்துல படையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த வாய்களுக்குள் பாத்தீங்கன்னாக்கா நுழைவதை பாத்தீங்கன்னாக்கா பார்க்கின்றார். ஸோ அதாவது அந்த கோரமான பற்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா நசுக்கப்படுவதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து காண்கின்றார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்து அந்த ஆச்சரியமும் பக்தி பரவசம் எல்லாமே கலந்து இருக்கும் பொழுது குழப்பம் ஒன்றும் உருவாகின்றது. ஏன்னா அவருடைய கண்கள் முன்னாடியே தன் படையை சேர்ந்தவரும் சரி, அதுக்கப்புறம் வந்து துரியோதனன் படையில இருக்கக்கூடிய தன்னுடைய ரத்த சம்பந்தங்கள் அனைவருமே வந்து அந்த வாய்களுக்குள் நசுக்கப்படுவதை கண்டு பாத்தீங்கன்னாக்கா கலக்கமும் குழப்பமும் வருகின்றது. ஸோ அதுதான் வந்து பகவான் சொல்வார், நீ இந்த உருவத்துல வந்து முன்னாடி என்ன இருந்தது, இப்ப என்ன இருக்கின்றது, அதுக்கப்புறம் இனிமேல என்ன இருக்க போகின்றது எல்லாத்தையுமே நீ பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ பகவானை பார்ப்பதற்கு நம்ம வந்து இந்த தூய பக்தி ஒன்றுதான் நமக்கு மூலதனமே. ஸோ இந்த உலகளாவிய வடிவம் பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதுவாக இருப்பதில்லை. ஏன்னா அந்த வடிவத்துல வந்து நம்ம வந்து உறவு கொள்வதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது 5 விதமான சம்பந்தங்கள் நாம ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுல எந்தவித சம்பந்தம் நாம் ஏத்துக்கிறோமோ அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த உலகளாவிய வடிவம் வந்து ஒத்துழைப்பு. நமக்கு கூட அந்த பக்தி வராது, பரவசம் வராது. இட் இஸ் நாட் ஃப்ரெண்ட்லி. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 கைகளுடைய உருவத்தை காட்டும்படி கேட்கின்றார். அதுக்கப்புறம் பகவானும் அவனுடைய கலக்கமும் முடிவுக்கு வரட்டும்னு சொல்லிட்டு தன்னுடைய 4 கைகளுடைய பரமாத்மா ஸ்வரூபத்தையும் காட்டி அதுக்கப்புறம் 2 கைகளுடைய கிருஷ்ண ரூபத்தையும் காட்டி அருள்கின்றார். ஸோ இதுதான் வந்து நம்ம 11வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம், சம்மரி. ஸோ இன்னைக்கு 12வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவம் மற்றும் உருவமற்ற நிலை, இது 2க்கும் இருக்கக்கூடிய இது 2 விதத்திலையுமே பகவானை வந்து நம்ம வந்து பக்தி செய்யலாம். உருவமற்றதிலையும் வந்து பக்தி செய்யலாம், உருவ வழிபாட்டிலையுமே வந்து பக்தி செய்யலாம். ஆனா பர்சனல் ஃபார்ம் அதாவது இது உருவமற்றது என்பது இம்பர்சனல் சொல்லுவாங்க. உருவம் உள்ளது வந்து பாத்தீங்கன்னாக்கா பர்சனல் ஃபார்ம், சச்சிதானந்த விக்கிரகம், ஸோ அர்ச்ச விக்கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த உருவம் உள்ள நிலையில நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஈஸியா ஃபோக்கஸ் பண்ண முடியும். உருவமற்ற தன்மையில பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் பண்ணுவது மிகவும் கடினமானதாக இருக்கும். ஆனா இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களோட பகவானுடைய திருநாட்டை வந்து அடைகின்றார்கள். ஸோ பக்தி வளர்ச்சியினுடைய முன்னேற்ற நிலைகள் நிறைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி படிப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகம், அதுக்கப்புறம் வந்து சகாம கர்ம யோகம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான யோகம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு நார்மலான எந்தவித எதிர்பார்ப்பும் மற்ற அனைத்து செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்கிறது. ஸோ இத்தனை விதமான இது வந்து பக்தி சேவைகள் அனைத்தையுமே நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அவருடைய தொண்டனாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சேவகனாகவோ இல்லை பக்தனாகவோ இருக்கக்கூடிய அவர்களுடைய இயல்புகள் தகுதிகளை பற்றி இந்த மாதிரி சுபாவங்கள் எல்லாம் இருப்பவர்கள் எல்லாமே என்னுடைய உன்னதமான பக்தர்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து சில இயல்புகள் எல்லாத்தையுமே சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ அதை தான் இந்த அத்தியாயத்துல நாம வந்து பார்க்க போகின்றோம். ரொம்ப சிறிய அத்தியாயம். ஸோ ஒன்லி 20 ஸ்லோகாஸ் இந்த 12வது அத்தியாயம். எல்லா ஸ்லோகமே இன்னைக்கு நம்ம வாசிப்போம். ஸோ வெரி நைஸ் சாப்டர். பக்தி யோகத்துல நம்ம வந்து லாஸ்ட் சாப்டருக்கு வந்திருக்கோம். எஸ், ஐ திங்க் உங்களுக்கு இது கொடுக்கணும். நவீன் பிரபு வாசிக்கிறேன்னு வாசிக்கட்டும் மாதாஜி. இருக்கட்டும், அவரு கைய உயர்த்தலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு நான் வாசிக்கிறேன். ஏதோ எடுத்துட்டேன். ஓகே, அவருக்கு நாளைக்கு பிராக்டிஸ் ஆயிடுங்க. அவருக்கு 14th சாப்டர் மாதாஜி. ஓ, it is not 12th, 14th chapter. Okay.
எஸ் பிரபு, வாசிங்க பிரபு. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते येषाप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमाः. எஸ். ஸோ மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? அதாவது வெரி பேலன்ஸ்டு பீப்புள் அப்படின்னாக்கா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து தடுமாற்றங்கள் அற்றவர்கள். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் சரி, ரொம்பவுமே ஒரு என்ஜாய்மெண்டான இருக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் சரி, அவங்களுடைய அதுல எல்லாத்துலயுமே ஒரு நிலை போல இருக்கக்கூடிய மனிதர்கள். அவங்கதான் வந்து பக்குவமான நிலையை அடைந்த மனிதர்கள். ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா, அதாவது பகவானுடைய உருவ வழிபாட்டை அதுல பக்தி செலுத்துறவர்களா, இல்லை தோன்றாத அருவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயுமே பகவான் பாத்தீங்கன்னாக்கா சக்தி ரூபத்துல இருக்கார் அப்படின்னு நினைச்சிட்டு நாம வந்து பக்தி செய்யறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி வழிபடுபவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் பக்குவமானவர்கள். யார் பக்குவமானவர்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அர்ஜுனன் வந்து ஏவம் சதத யுக்தாயே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுக்தா என்றாலே ஒரு யோக நிலையில் நிலை பெற்றவர்கள். பக்தாஸ்வம் பரியுபாசதே, பக்தர்களாக இருப்பவர்கள். பக்தர்களாக இருப்பவர்கள் எப்பொழுதுமே பகவானுடைய பர்சனல் ஃபார்ம் மேலதான் வந்து எப்பவுமே பக்தி செலுத்துவாங்க. அவங்க எந்த விதமான ரிலேஷன்ஷிப் வந்து அது அவங்கள பொறுத்து. ஆனா அந்த 5 விதமான ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல அவங்க இருப்பாங்க. சோ அக்ஷரம் அவ்யக் தேஷாம் யோ யோக வித்தத்தமா, அதாவது தோன்றாத அவ்யக்தம், அதாவது பாத்தீங்கன்னா தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து அர்ஜுனன் வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், பகவான் அதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்கிறாருன்றது பாப்போம். श्री भगवान् उवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते शरद्धया परयभेदास्ते ते मे युक्ततमा मादाः. யுக்ததமஹ மதஹ. ஓகே, மையா வேஷ்ய மனோ ஏ மாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உருவத்தின் மீது, அதாவது பகவானுடைய ஒரு தனிப்பட்ட உருவின் மீது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா he has his own personal form இல்லையா? பகவானுடைய அந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உடலும் ஆத்மாவும் வந்து தெய்வீகமானது. ஸோ அந்த ஃபார்ம் வந்து நமக்கு மனதுல வந்து நிலை பெற்று விட்டால், ஸோ திவ்யமான நம்பிக்கையுடன், அதாவது எந்த அளவுக்கு தெய்வீகத்தன்மையான நம்பிக்கை, சாதாரண நம்பிக்கை கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை பகவான் மீது, எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள், அதாவது பகவானை செவிச்சுட்டே இருக்காங்க இல்லைங்களா, அப்படிப்பட்டவர் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்தை வணங்குபவர்களை விட பகவானுடைய ரூபத்தை வந்து வழிபடுபவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் பக்குவமானவர்கள். ஏன்னா அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ஈஸி, நம்பிக்கையும் ஈஸியா வரும். இப்போ நம்மளால ஒரு இது மேல நிலை கொள்ள முடிகின்றது என்றாலே அதுக்கு அடுத்தது அதுல வந்து நம்ம வந்து முன்னேறி செல்வதற்கான மார்க்கம் கிடைக்கிறது என்று பொருள். சோ நமக்கு இந்த உருவம் என்பது நம்ம மனதுல பதிந்து விட்டால் கண்டிப்பாக அந்த உருவத்தின் மீதே நம்மள வந்து நம்மளுடைய தியானத்தை நாம வந்து தொடருகின்றோம், பக்தியை நாம வந்து தொடருகின்றோம். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அது ரொம்ப சுலபமான ஒரு ப்ராசஸ் ஆக்சுவலி. அது டெய்லி செய்யறது ஒன்றிதான் நமக்கு கஷ்டம். ஸோ அதாவது பிராக்டிசிங் டெய்லி தான் நமக்கு வந்து கடினமான பாதை, எதுல? உருவ வழிபாட்டுல. ஏன்னா ஒரு நாளைக்கு பண்ணுவோம், ஒரு நாளைக்கு பண்ண முடியாம போயிடும் ஏதோ ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த புருவ வழிபாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்துவது வந்து மிகவும் சுலபமான காரியம். ஆனா அதையே வந்து தோன்றாத அருவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தியான வழிபாட்டுல உட்காந்து மனசை நிலை நிறுத்தி 2 புருவ மத்தியத்துக்குள்ள பாத்தீங்கன்னா மனதை நிறுத்தி உட்சுவாசம் வெளி சுவாசம் எல்லாம் நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை கட்டுப்படுத்தி புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல மனதை நிலை நிறுத்தி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பகவானை வணங்கணும். அது வந்து கடினமான ப்ராசஸ். அது எல்லாராலுமே சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியாது. எஸ், 3rd and 4th ரெண்டுமே வாசிச்சிருங்க பிரபு. ये त्वक्षरम् अनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र कम् अचिन्त्यं च गूढस्थम् असलं ध्रुवं सन्नियम्येन्द्रियक्रमं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति माम् एव सर्वभूतहिते रदाः. ஸோ ஆனால் ஸோ இது பாத்தீங்கன்னாக்கா தியானம்,
சோ அது வந்து தோன்றாத அருவத்தை பற்றி சொல்கின்றார் பகவான் வந்து. தோற்றம் அளிக்காததும், அதாவது உருவமற்ற தன்மையும், புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டும் இருப்பது. நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போனா கூட ஒரு உருவத்தை, அதாவது கடவுளுடைய உருவத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து ஆத்ம திருப்தி, அதன் மேல பந்தம், இது எல்லாமே நாம வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஒரு நிமிஷம், ராதிகம்மா செஷன்ல இருக்கேன். ஓகே. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பது, நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. ஸோ உருவத்தை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு அதன் மேல் ஒரு ஈர்ப்பு, அதாவது அந்த உருவத்திலேயே வந்து பக்தியை வந்து நம்மளால அவன் மேல செலுத்தக்கூடிய ஒரு தன்மையை நம்மளால எடுத்துட்டு போக முடியும். ஆனா எல்லா இடத்துலயுமே நீக்கமறை நிறைந்திருக்கின்றார் பகவான் நினைச்சிட்டு நம்ம வந்து பக்தியை வந்து அதுல ப்ரோக்ரஸ் பண்ணணும்னு நினைச்சா அது ரொம்ப கடினமான ப்ராசஸ். எங்கும் நிறைந்திருந்தும் சிந்தனைக்கு எட்டாததும், நம்ம எல்லாருக்குமே புலன்களுடைய இது வந்து செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விசிபிலிட்டி ரொம்ப கம்மி, பார்வை நம்ம கண்ணுக்கு எவ்வளவு எட்டுதோ அது வரைக்கும் தான் நம்மளால விஷன் எடுத்துட்டு போக முடியும். அதே மாதிரிதான் நம்ம மனதிலையும் எந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மை இருக்கோ அதற்கேற்றாற் போலதான் பகவானுடைய ஆற்றல் ரூபத்தை நம்மளால வந்து இதயத்துல ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். நம்ம வந்து தியானம் பண்ணும்போது அந்த சக்தி ரூபத்து மேலேயே தியானம் பண்ணணும்னா அந்த மனசை அதை கட்டுப்படுத்தி அந்த ஒருநிலைப்படுத்துவது வந்து மிகவும் சிரமமான காரியம். சோ மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மை, அதாவது அப்சல்யூட் ட்ரூத், அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை எப்படி அவர்கள் செய்கின்றார்கள், சோ எப்படி அவர்கள் இந்த பகவானை சேவிக்கிறது எப்படி செய்யறாங்கன்றத இந்த இதுல சொல்றாங்க. பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி, அதாவது 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 புலன்களின் செயல்கள், அதுக்கப்புறம் மனது, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு தோன்றாத ஒரு இது இயற்கை, இது எல்லாத்தையுமே, அதுக்கப்புறம் மனதான பிறகு நுண்ணறிவு, இது எல்லாத்தையுமே சேர்த்துதான் வந்து கண்ட்ரோல் பண்றது. சோ எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி, சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைவரையும் ஒரு போல பாவிக்க கூடிய தன்மை, அதாவது அன்பு செலுத்துவதில் நம்ம வந்து எந்த ஒரு பேதபாவமும் நம்ம வச்சுக்கவே கூடாது. ஆக்சுவலி இவன் நல்லவன் அவன் கெட்டவன் அந்த இதெல்லாம் நமக்கு வரவே கூடாது. எல்லாரையுமே ஒரு போலவே சமமாக பாவிக்கக்கூடிய தன்மை. சோ அன்பு கொள்வதில், சோ அதையும் நம்ம பார்க்கணும். நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, அதாவது நமக்கு மாத்திரம் நன்மை கிடையாது, அடுத்தவர்களுக்கும் அது நம்ம செய்யக்கூடிய செயல்களால் நன்மைகள் விளைய வேண்டும். அதுதான் வந்து உண்மையிலே நன்மைகள் தரும் செயல்களில் ஈடுபடு இறுதியில் என்னை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். சோ ஆனா இத்தனை ப்ராசஸையும் பண்ணிட்டு தான் நம்மளால வந்து கண்டிப்பாக அவருடைய இடத்துக்கு நம்ம செல்ல முடியும். ஆனா அதுவே வந்து பகவானுடைய ரூபத்துல வந்து நம்ம பிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த புலன் நுகர்ச்சி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்ட இது எல்லாமே நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லை. ஒன்லி அந்த உருவத்தையே மனசுல நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா நிலை நிறுத்தி கொண்டு பக்தியை நம்ம கண்டிப்பாக எடுத்து செல்லலாம். உருவம் எப்பவுமே விஷுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரத்தன்மை உண்டு. சோ அதாவது நம்ம புக்ல படிக்கிறத விட ஆடியோ கேட்டா இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்கும். அதே ஆடியோவோட வீடியோ பார்த்தோம்னாக்கா மனதுல ஈஸியா பதிஞ்சிடும். அதே மாதிரிதான் பகவானுடைய பிம்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவம் வந்து நம்மளுடைய பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்துல வந்து நிலை கொன்று விட்டால் என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து அது மேலேயே நம்ம மனதை வந்து நிலை நிறுத்தி நாம வந்து பக்தி செய்வதற்கான மார்க்கத்துக்கு ஈஸியா போகலாம். ஆனா தோன்றாத அருவத்துல வந்து நம்ம வந்து மனதை நிலைநிறுத்தி விட்டு நம்ம செய்யணும்னா அது மிகவும் கடினமான ப்ராசஸ். ஆனா 2 முறையுமே வந்து விடுதலைக்கு உடையதுதான், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 2.5 கல்ஷோ அதி கதரஸ் தேஷாம் அவ்யக்தாசக்த சேதசாம் அவ்யக்தாகி கதிர்துபூகம் தேகவத் பிரவாப்யதே. எஸ், எவரது மனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அதனே கண்டினியூவேஷன், பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். இதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதுமே சிரமமானதாகும். ஏன்னா இந்த உடலோடு சம்பந்தப்பட்ட புலன்களும் சரி, மனது, அறிவு, இது எல்லாமே அந்த ஷட்டில் பாடி ஃபுல்லாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா
வெரி டிஸ்டர்பன்ஸ் ஆக்சுவலி. அது நம்மளை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இக்கட்ல தான் கொண்டு வந்து வைக்கும். அதனால வந்து அதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து அந்த தோன்றாத இது மேல வந்து நம்மளால ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதை சதா சர்வ காலமும் அந்த கண்ட்ரோல் அந்த மேனேஜ்மெண்ட் நம்ம அது வேற நம்ம வந்து வி ஹாவ் டு டேக் கேர். ஸோ அதனால வந்து மிகவும் கடினமான பயிற்சி. இதுல முன்னேற்றம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மிகவும் கடினமானது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 6 and 7 ரெண்டும் வாசிங்க. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்த மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் தயாதந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தங்களது எல்லா செயல்களையும், ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி. ஸோ பகவான் இடத்துல தன்னுடைய அனைத்து செயல்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக செய்யறது, எனக்காக துறந்து, அதாவது செயல்களை துரத்தல் கிடையாது, செயல்களின் பலன்களை துரத்தல் ஆக்சுவலி. பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி, அதாவது இடைவிடாது எந்த ஒரு டீவியேஷனுமே கிடையாது, நம்பிக்கை வச்சுட்டு பகவான் மேல பக்தியை செலுத்துதல். எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து, ஸோ எப்போ சதா சர்வ காலமும் பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா மனதை லைத்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி, ஸோ பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவானுடைய அவர் மேலே நம்மளுடைய ஹிருதயத்துல வந்து அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை வந்து நிலை நிறுத்தி கொண்டு எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன்னு சொல்லிட்டார். ஸோ இதை விட நமக்கு பெரிய உத்தரவாதம் வேற என்ன இருக்கு? ஸோ நம்ம எந்த ஒரு டீவியேஷன் இருக்கக்கூடாது, டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. ஸோ பூரணமான பக்தியை வந்து பகவான் மேல நிலைநிறுத்தி நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே செய்யணும். பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் பகவான் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த சம்சார சாகரம் அப்படிங்கிற இந்த கடல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து வெளியில எடுத்துட்டு போறார். அதாவது மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரத்துக்குள்ள நாம வந்து திரும்பி வரமாட்டோம். ஸோ அதுதான் வந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன்னு சொல்லிட்டார் பகவான் இந்த ஸ்லோகத்துல. எஸ், 8th ஸ்லோகம் வாசி. மய்யேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயஹ. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி. ஸோ அதான் சொன்னேன் ஆல்ரெடி, நம்ம நவவித பக்தி எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து பக்தி செலுத்த முடியும்னு பார்த்தோம். ஆனா இந்த ஒரு எந்த விதமான பக்தி செலுத்துகின்றோம், அதாவது அந்த 9 முறையுமே இருக்கு இல்லைங்களா? அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், அதுக்கப்புறம் வந்து ஸ்மரணம், பாத சேவனம், அதுக்கப்புறம் அர்ச்சனம், சாக்கியம், அதுக்கப்புறம் தாஷ்யம், அதாவது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாத ஃபுல்லா சரணாகதி அடையிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்திஸ் ஆக்சுவலி, எப்படியெல்லாம் நம்ம பக்தி செய்யலான்ட்டு. ஆனா இந்த 9 பக்திகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தியில நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மரணம், அதை வந்து அனன்ய பக்தியில செய்யணும்னாக்கா நம்ம வந்து ஜபம் பண்ணும்பொழுது எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது, பகவான் மேல ஃபுல் அதான் நம்ம மனதை நிலை நிறுத்தி விட்டு நம்ம வந்து அந்த ஜபத்தை நாம முழுமை செய்வது. இல்லைன்னா பகவான் மீது பக்தி கொண்டு பாட்டு, எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது பகவான் கிட்ட, ஒன்லி பூர்ணமான அன்பு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பகவானை பற்றி கேட்தல், ஸோ அதுவும் அனன்ய பக்தி விதத்துல பாத்தீங்கன்னாக்கா அது சொல்ல சொல்ல வந்து ஃபுல்லா மனசுல எடுத்துக்கிறது ஆக்சுவலி. ஸோ எந்தவித எதிர்பார்ப்புமே கிடையாது, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் கிடையாது. ஸோ கலங்கமற்ற பக்தி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதை நிறுத்தி, பகவான் மீது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முழு அறிவையும் பகவானில் ஈடுபடுத்த வேண்டும் ஆக்சுவலி. இவ்வாறு நாம செய்யும் பொழுது பகவான் பாத்தீங்கன்னா நாம் எல்லாருமே அவரில் வாழ்கின்றோம் என்பதில் ஐயமில்லை. அப்படின்னா பகவான் நம்மள வந்து ரெகக்னைஸ் பண்ணுவார் கண்டிப்பா, அவருடைய கருணை என்பது நமக்கு உண்டு. ஸோ இவ்வாறாக நீ என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்ட்டு வந்து கிளியரா சொல்லிட்டார். இதுதான் வந்து அனன்ய பக்தி. ஸோ இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய சிறுவர்கள் எல்லாருமே அவருடைய அதாவது இந்த ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் எல்லாருமே. ஸோ இது பேக்ரவுண்ட் ஸ்டோரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் பிரம்ம சமீதா பாடுறத பத்தி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா
இந்த குழந்தைக்கு இவ்வளோ ஃபேமஸ் எப்படி அப்படின்னா, விருந்தாவனத்துல ஸ்வயம் வந்து நாராயணன் தான் வந்திருக்கார் கீழே இறங்கி அப்படிங்கிறது வந்து தெரியறது கிடையாது. ஆனா அங்கே அவர்களுடைய பாப்புலாரிட்டி பார்த்துட்டு அவர் கூட இருந்த இந்த அந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் எல்லாரையுமே பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு போயிடுறார். ஸோ நம்மளுடைய ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஒரு பகல் அந்த பொழுது. ஸோ அந்த மாதிரி அவர் எடுத்துட்டு போயிடுறாரு ஆக்சுவலி. ஆனா பகவான் தன்னுடைய விழா, அதாவது விராட் சுரூபத்தினுடைய விரிவாக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த விரிவாக்கங்கள்ல பாத்தீங்கன்னா இத்தனை பாலகர்களையுமே வந்து அவரே வந்து படைக்கின்றார். எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க எல்லாருமே ஈவினிங் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க இருப்பாங்க. ஸோ இவ்வாறு ஒரு வருடம் கழிகின்றது ஆக்சுவலி. ஆனா ஒரு வருடம் ஆன பிறகு கூட பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே தெரியறது இல்லையே அப்படின்ட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இது யாருன்றத வந்து புரிஞ்சுக்கிறாரு பிரம்மர். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களை எல்லாம் கூட்டு வந்து விடுறாரு ஆக்சுவலி. ஸோ அப்புறமா தான் அந்த பிரம்ம சமீதாவும் பாடுறது ஆக்சுவலி. திஸ் இஸ் அ பேக்ரவுண்ட் ஸ்டோரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அந்த அளவுக்கு பகவானால தன்னுடைய ரூபத்தையே பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பான்ஷன்ஸ் கிரியேட் பண்ணி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய தாய் தந்தைக்கு எல்லாமே பிள்ளைகள் இல்லை என்பதே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய விரிவாக்கத்திலே வந்து எடுத்துட்டு போனார். ஸோ அனன்ய பக்தி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாக்கிய ரசா. ஸோ அதாவது ஃப்ரெண்டுன்ற முறையில தான் இவங்க எல்லாருமே வந்து பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி இருக்கு. ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அதே முறையில தான் அவங்களுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுவார் ஆக்சுவலி. எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க பிரபு. अदसित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா என் மீது, அதாவது உன்னால அனன்ய பக்தி செலுத்த முடியல, பிறழாது உன்னுடைய மனதை என் மீது நிலைநிறுத்த முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் சாதன பக்தியாவது நீ பண்ணுன்னு சொல்வார். அதாவது இந்த ப்ராசஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்கான்ல கூட இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நாமளும் பார்த்து சரி பகவானுக்கு இந்த மாதிரி நைவேத்தியம் கொடுக்கணும், அதுக்கான மந்திரங்கள் இது, அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு வந்து இந்த சமயத்துல இது செய்யணும், இதெல்லாம் பார்த்து நம்ம செய்யறோம் இல்லையா. ஸோ பக்தி இத்தனை ஜபங்கள் பண்ணணும், நம்ம மினிமம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு எல்லாமே வந்து இந்த ப்ராசஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சாதன பக்தினாக்கா இது இப்படிதான் செய்யணும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு போறது. அதனால வந்து பக்தியில வந்து மேன்மேலும் முன்னேறி பகவான் மேல வந்து பக்தி செலுத்தக்கூடிய தன்மைக்கு வர்றது. ஸோ அதாவது உன்னால கலங்கமற்ற பிளைண்டா அந்த பிரேம பக்தி பண்ண முடியலன்னாக்கா ஸோ பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாகன்னு சொல்லிட்டார் பகவான். வந்து என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நீ விருத்தி செய்து கொள்வாயாகன்னு சொல்லிட்டார் பகவான் வந்து. ஸோ எவ்வளோ கிரேட் ஆன ஒரு இது சாதனை இல்லையா இது. ஸோ ஆனா இந்த சாதன பக்தி கூட என்னால அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கூட ஃபாலோ பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா செய்யும் தொழிலே நான் வந்து தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனா பகவானுக்காக செய்கின்றோம் நினைச்சிட்டு செய்யறது ஆக்சுவலி. ஸோ நிஷ்காம கர்ம யோகம் இங்கே, அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே பகவானுக்காக செய்கின்றோம் நினைச்சிட்டு செய்யறது ஆக்சுவலி. எஸ், 10th ஸ்லோகம் வாசி. अभ्यासे अभ्यासमर्थोऽसि मत् कर्म परमो भव मत् अर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. எஸ், பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகளை உன்னால பின்பற்ற முடியாவிட்டில் என்ன சொல்றார் பகவான், எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. அதாவது நீ உனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இருக்கு இல்லையா, அவை அனைத்தும் எனக்கு மட்டுமே செய்யறதாக நீ செய்யணும். ஸோ நீ வந்து எந்த கைங்கரியம் பண்ணாலுமே அது எனக்காக செய்யற, அவ்வளவுதான். ஸோ பலனை நீ எதிர்பார்க்க கூடாது, அனைத்துமே எனக்கு அர்ப்பணிக்கணும், உன்னுடைய கடமை மட்டும் நீ செய். ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடுவாய். ஸோ இது கரெக்ட் தான். இது மனசை நம்ம வந்து பக்குவப்படுத்திக்கணும்னாக்கா பக்தியில நம்ம எடுத்துன்னு போனோம்னா கண்டிப்பாக பக்குவம் அடைகின்றோம். இது நம்ம டெய்லி பிராக்டிஸ் பண்ண நமக்கு வந்து கண்டிப்பாக புரிய வரும். நெக்ஸ்ட் வாசிங் பிரபு. இது வந்து இருங்க. எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபாஷ்யஷி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். அதாவது இது 9.27 ஸ்லோகம். இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, அதுக்கப்புறம் வந்து நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ,
இவை அனைத்தையுமே நீ எனக்குன்னு சொல்லிட்டு அர்ப்பணித்து செய்யணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்வார். சோ எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றதுதான் பகவான் வந்து சொல்றது. ஆக்சுவலி இதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகத்திற்கு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் 11th ஸ்லோகம் வாசிமா. अदैदत् अप्यशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्मफलत्यागं ततः குரு யதாத்மவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னை பற்றிய இத்தகு உணர்வில், அதாவது உன்னால வந்து நிஷ்காம கர்மயோகம் பண்ண முடியல, நான் எதெல்லாம் செய்யறேனோ அது உனக்காகும், நான் சாப்பிட்றது எல்லாமே பகவானுடைய அவருடைய பிரசாதம், அவருக்குன்னு படைச்சிட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் நான் இந்த செயல் செய்கின்றேன் என்றால் ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்றேன்னாக்கா அவை அனைத்திலுமே பகவானுடைய இது அர்ப்பணம், அவ பகவானுக்கு அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சிட்டு நாம் என்ன தான தர்மங்கள் கொடுத்தாலும் ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறது. சோ இந்த மாதிரி வந்து அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக நம்ம செய்கின்றோம் நினைச்சு செய்ய உன்னால முடியலன்னாக்கா எவ்ரிதிங், அட்லீஸ்ட் என்னை பற்றிய இத்தகு உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிட்டால் உனது செயலின் எல்லா விளைவுகளையுமே தியாகம் செய். சோ எதையுமே நீ என்னை பத்தி நினைக்க கூட தேவையில்லை, ஆனா நீ செய்யக்கூடிய செயல்கள் செஞ்சுட்டே இருக்கல்ல, ஒன்லி செயலை மட்டும் நீ செய், பலனை நீ எதிர்பார்க்காதேன்னு சொல்றார். அவ்வாறு நீ செய்யும் பொழுது ஆத்ம ரூபத்தில் நாம நிலை பெற முயற்சி செய்ய முடியும் ஆக்சுவலி. ஸோ அதுல வந்து பேலன்ஸ்டு கண்டிஷனுக்கு நம்மளால போக முடியும். அதுதான் வந்து சகாம கர்ம யோகம். ஸோ இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குழந்தையாக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த தொட்டில் இது இருக்கு இல்லைங்களா. ஸோ நந்த மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பசுமாடுகளை வந்து தானமாக வழங்கினார் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க, பாகவதத்துல வந்து இருக்கு. சோ இந்த மாதிரி வந்து ஒரு நற்காரியம் நடக்கும் பொழுது நாம வந்து அந்த சுப விசேஷத்துல வந்து நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வந்து இன்னொருத்தருக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாம கர்ம யோகம். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, ஆனா இது வந்து என்னுடைய கடமை அப்படின்லாம் எதுவும் கிடையாது, ஆனா செய்வேன். ஸோ இந்த கோட்பாடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகள் நம்ம செஞ்சுட்டே போவோம், ஆனா தான தர்மங்களும் வந்து கொடுப்பேன் நான், ஆனா அது நம்மளுடைய மனசை பொறுத்து, இவ்வளவுதான் நாம் செய்யணும்ட்டு கிடையாது. நிஷ்காம கர்ம யோகத்துல எப்படின்னாக்கா நமக்கு வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துடணும், அதுதான் நிஷ்காம கர்ம யோகம். சகாம கர்ம யோகம்லாம் அப்படி கிடையாது, நம்மளுடைய விருப்பப்படிதான் ஒரு தான தர்மத்தை நாம வந்து கொடுக்கறது ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி பிரபு. ஸ்ரேயா ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத் ஞானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பல தியாகாத் சாந்திர் அனந்தரம். எஸ், இப்பயிற்சியினை உன்னால், அதாவது சகாம கர்மயோகம் உன்னால பண்ண முடியல, அதாவது வேலை செய்ய உன்னால முடிஞ்ச தான தர்மங்கள், உன்னால முடிஞ்ச நற்காரியங்கள் செய் அப்படிங்கிறது வந்து எல்லாமே. சோ அப்படியும் உன்னால செய்ய முடியல, ஞானத்தை விருதி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது ஞான யோகத்துல இருந்து நம்ம வந்து அதாவது நிறைய வேதங்கள் எல்லாமே படிக்கிறது, அதுல வந்து நீ வந்து ஒருவேளை ஞானத்தை விருதி செஞ்சுக்கொண்டா நம்மளுடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், அதாவது உள்புறமாக அந்தரங்கத்துல நம்ம வந்து பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் கண்டிப்பா ஆகணும். ஸோ அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆகலைன்னா நம்ம வந்து மீண்டும் அந்த இம்பியூரிட்டியோட இருந்தோம்னாக்கா மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பு. நம்ம ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மை அடைய அடையதான் நாம வந்து பகவான் இடத்திற்கு சென்று சேர்கின்றோம். சோ அது அவ்வாறு தூய்மை இல்லாவிட்டால் என்ன ஆகும்னாக்கா மீண்டும் இந்த உலகத்துல நாம பிறக்க வேண்டிய அவசியம் ஆகின்றது. சோ ஞானத்தை விட பாத்தீங்கன்னாக்கா தியானம் பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தியானத்தை விட பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் பலனை துரத்தல் பெரியது. சோ ஏனெனில் அத்தகு செயலால் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா மனநிறைவு என்பது ஏற்படுகின்றது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம. எஸ், 13 and 14 ரெண்டும் வாசிச்சிருங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரக கருண ஏவச்ச நிர்மமோ நிரங்காரக சமதுகு கசுகக க்ஷமி சம்துஷ்டக சததம் யோகி யதாத்மா திருஷ்ட நிச்சயக மய்யர்பிதமனோ புத்திர்யோ மத் பக்தக சமேத பிரியக. எஸ், அதாவது இந்த சுபாவம் இப்ப வந்து பக்தர்களுடைய சுபாவங்கள் வச்சு பகவான் எனக்கு இவர்கள் எல்லாம் பிரியமானவர்கள் என்று சொல்வார். இவ்வளவு நேரம் நம்ம வந்து பகவான் இடத்துல எப்படியெல்லாம் பக்தி செய்ய முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனா இப்ப வந்து இந்த மாதிரி பக்தி செய்பவர்கள் அனைவருமே எனக்கு வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள் வச்சு நமக்கு சொல்றார். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாகும். சோ இது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு யாரை பார்த்தும் கம்பேரிஷன் எங்க இருக்கோ அங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமை என்பது கண்டிப்பாக வந்துடும்.
சோ பொறாமை இல்லாதவனாகவும் எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாகவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா உயிர் வாழிகளிடத்திலுமே வந்து சமநோக்கோட இருந்து அனைவருக்குமே ஈக்குவலான ஒரு பிரேமையை வந்து கொடுக்கக்கூடியவன், தன்னை உரிமையாளராக கருதாதவனும், நான் தான் எல்லாம் ஓனர், ஸோ ஐ எம் ஓனிங் எவ்ரி திங் அப்படிங்கிற அந்த நினைப்பு இல்லாதவனும். ஏன்னா பகவான் தான் வந்து இஸ் த சோல் ப்ரொப்ரேட்டர், அவர் தான் வந்து அனைத்திற்குமே உரிமையாளர், முதன்மை உரிமையாளரே பகவான் தான். நாம எல்லாம் சிலது காலம் டெம்பரரியா ஒரு ஓனர்ஷிப் எடுத்துட்டு கிளம்புறவங்க தான். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாகவும், அதாவது போலி கௌரவம், போலி அகங்காரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து அவன் வந்து கண்டிப்பாக விடுபட்டிருக்க வேண்டும். இன்பத் துன்பங்களில் சமநிலையுடன் இருப்பவனும், சோ கஷ்டமான காலம் வந்தாலுமே அதுக்காக துவண்டு போகாமல், அதுக்கப்புறம் இன்பம் நிறைந்த வேளையில் அதுக்காக வந்து அகங்காரம் படாமலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிலை போல இருக்கக்கூடிய தன்மை, சகிப்பு தன்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டாலரன்ஸ், திதிக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. சோ சகிப்பு தன்மையுடனும் எப்பொழுதும் திருப்தி விட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலிலுமே பாத்தீங்கன்னாக்கா திருப்தியோடு இருத்தல். சோ இதனால வரக்கூடியது மன நிறைவு தான். சோ நமக்கு வேற ஒருத்தருக்கு நிறைய வந்து நமக்கு கொஞ்சமா வந்திருந்தா கூட இட்ஸ் ஓகே, பகவான் நமக்கு இது கொடுத்திருக்கார், ஓகே இதெல்லாம் கொடுத்தாரு இல்லையா அப்படின்னு நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இது கூட கிடையாது இல்ல அப்படின்ற அந்த மன பக்குவத்தை எடுத்துட்டு போறது. தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலை நிறுத்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனசையும் புத்தியையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானில் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டாங்க. சோ இத்தனை சுபாவங்கள் உடைய இருக்கக்கூடிய ஒரு பக்தனை வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணர் வந்து சுதாமாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாத சேவனம், பாத பூஜை செய்யறது ஆக்சுவலி இங்க. சோ தன்னுடைய நண்பன் அப்படிங்கிற அந்த இதுக்கு தன்னுடைய அரண்மனைக்கு வந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து கரெக்டாக கொடுக்கின்றார். எஸ் 15th ஸ்லோகம். यस्मान् नो द्विजते लोका लोकान् नो विजते सयः हर्षामर्ष भयोद्वैगर् मुक्तो यः ससमे प्रियाः. சசமே பிரியாக. ஓகே, ஆக்சுவலி இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல வந்து பாகவதத்துல இந்த ஸ்டோரி எல்லாம் உண்டு. இங்க என்னென்ன பிக்சர்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து பாகவதத்துல இருந்து எடுக்கக்கூடியதுதான் ரெஃபரன்ஸ். ஸோ நீங்க டைம் இருக்கும்போது வேதாபேஸ வந்து ஆன்லைன்ல இருக்கு, அதை வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலும் எப்பவுமே நடுநடுல அத்தியாயத்துல போய் படிக்கவே கூடாது. எங்க ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருந்து தொடங்கி இறுதியில தான் நம்ம முடிக்கணும். 18,000 ஸ்லோகங்கள் உண்டு ஆக்சுவலி. நமக்கு தெரியாது இந்த ஆயுஷுக்குள்ள நம்ம படிச்சு முடிப்போமான்றது எனக்கு தெரியாது, ஆனா அவ்வளவு ஸ்லோகங்கள் உண்டு. சோ அத்தனையுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய லீலைகளை பற்றி தான். அதை படிக்க படிக்க நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பேரானந்தம் கண்டிப்பாக உண்டு. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் பகவான் இஸ் த ஹையஸ்ட் டிவோட்டி, சிவபெருமான் இஸ் த ஹையஸ்ட் டிவோட்டி ஆஃப் மகாவிஷ்ணு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். சோ அவர் சதா சர்வ காலமும் நாராயணன் மீதுதான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தவத்தை வந்து வச்சுன்னு உட்காந்துருப்பாரு. மகாவிஷ்ணுவுக்கு எப்பவுமே பிரார்த்தனை அவர் செய்யறது. ஸோ இங்க நாரதர், அதுக்கப்புறம் வந்து பிற முனிவர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. பகவானை பற்றியான ஏதாவது அவருடைய லீலைகளை பற்றியும் அவரை பற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ பார்வதி தாயாரும் பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான் மீது கால் அதை போட்டு உட்கார்ந்து இருக்காங்க அங்க. ஸோ அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சித்திரகேது என்ற மன்னன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாய விமானத்துல வருகின்றார். ஸோ அவரும் வந்து நம்ம பெருமான் சொல்லக்கூடிய கதையை பகவானுடைய பக்தி லீலை பத்தி கேட்டு இருக்கும்போது அவரும் ஆனந்தத்துல வந்து புன்முறுவல் பூர்க்கின்றார் ஆக்சுவலி. ஆனா பார்வதி தாயார் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு பாத்தீங்கன்னாக்கா ஸோ நம்மளை பார்த்துதான் வந்து இவர் வந்து நகைக்கின்றார், நாம் இப்படி உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து நினைச்சிட்டு உடனே சபிச்சிடுறாங்க அவங்க வந்து, நீ அர்ஷுரனாக கடவாயன்னு சொல்லிட்டு. அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தவறு எதுவுமே கிடையாதாங்க, இருந்தாலும் அந்த சாபத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார் ஆக்சுவலி. யாரு? அந்த சித்திரகேது என்ற மன்னன். அவர் தான் வந்து விரக்ஷாசூரனாக பாத்தீங்கன்னாக்கா அவதாரம் எடுப்பது. சோ அங்கே தவறே இல்லை. தனக்கு பாத்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹிம்சை என்பது பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்துல வந்தது. ஆனா அந்த ஹிம்சையை கூட வந்து ஹிம்சையாக கருதாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு ஆக்சுவலி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமலும். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனானவன் எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்மளால இவங்களுக்கு இது ஏதோ ஒரு கஷ்டம் வருமானு யோசிச்சுட்டு தான் அவங்க செய்வாங்க. அடுத்தவர்களுக்கு என்ன கஷ்டம் வருமோன்ற யோசனை தன்மை பக்தர்களுக்கு மட்டுமே உண்டு.
யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சித்திரகேது என்ற மன்னர் வந்து தாயாரால தொந்தரவு வந்தது. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அதை அவர் தொந்தரவாவே ஏற்றுக்கல. அந்த சாபத்தையும் அவர் வந்து ஏற்றுக்கொண்டார் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தொந்தரவையே வந்து தொந்தரவாக கருதாமல், ஸோ இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கம், அதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆகியவற்றில் பாத்தீங்கன்னாக்கா சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு பிரியமானவன், மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டார். ஸோ இந்த சுபாவங்கள் இருக்கிறவங்களும் வந்து எனக்கு மிகவும் பிரியமான பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். எஸ், 16th ஸ்லோகம் வாசி. அனபேஷுகு சூதிர்தக்ஷக உதாசீனோ கதவ்யதக சர்வாரம்ப பிரித்யாகி யோமத் பக்தக சமே பிரியக. எஸ், இங்க இருக்கிறவர் வந்து ஒரு பெங்காலி கோஸ்வாமி ஆக்சுவலி. ஸோ அவருடைய பெயர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. பட் பெங்காலி ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ் பிரிட்டிஷர்ஸ் வாழ்ந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருந்தார். ஸோ தனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வீடு வாசல் இது எல்லாமே உண்டு அவருக்கு. ஆனா அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்காக அர்ப்பணித்து விடுகின்றார். விட்டுட்டு இந்த ஊருக்கு எல்லையில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குடிசை போட்டுட்டு வெறும் பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களை சொல்வதே அவர்களுடைய கைங்கரியமாக எடுத்துட்டு செஞ்சிருக்கார். ஸோ அதுதான் வந்து இந்த பிக்சருடைய ரெப்ரசன்டேஷன். ஸோ எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், நம்ம செய்யக்கூடிய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சாதாரண செயல்கள் தான். நமக்கு உண்ண உணவு வேண்டும், உடுக்க உடை வேண்டும், இருக்க இடம் வேண்டும், அதற்கான வழி என்ன? சம்பாத்தியம். இது வந்து ஒரு சாதாரண செயல் தான். ஸோ அதையே நம்ம வந்து மேஜர் கிரைட்டீரியாவா நினைச்சுட்டு வாழக்கூடாது. ஏன்னா அதுக்கும் மேல நம்ம வந்து பக்தி ஒண்ணு செலுத்தணும், நம்மளுடைய தலையாய கடமை, பகவானை நாம மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து அந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். தூய்மையாகவும் நிபுணனாகவும், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மனதளவுல வந்து பியூரா இருக்கிறது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் கவலைகள் இன்றி, ஸோ எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்ட பிறகு நமக்கு எதுவும் இல்லையே என்ற அந்த நினைப்பும் வரக்கூடாது ஆக்சுவலி. ஸோ எல்லாவித வலிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, ஸோ எதுவுமே இல்லாதப்ப கண்டிப்பாக நமக்கு வலி என்பதும் இருக்காது. ஸோ அதாவது நிறைய ஏக்கங்களும் சரி, அதுக்கப்புறம் ஆசைகள், இது எல்லாமே வச்சுட்டு இருந்தாதான் நமக்கு ப்ராப்ளம். ஆசைகளோ ஏக்கங்களோ இல்லாம இருந்தா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பெயின் கூட இருக்காது ஆக்சுவலி. ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இது தேவை அப்படின்ட்டு அதுக்காகவே பிரயத்தனம் பண்ணிட்டே இருக்கும் பாருங்க. ஸோ நமக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் செய்துக்கிறது தவறு கிடையாது. அளவுக்கு மீறி நம்ம வந்து சம்பாத்தியம் செய்யணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் ராங் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. நமக்கு தேவையானது என்ன? இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு ஒரு இடம், அதுக்கப்புறம் நமக்கு வாழ்றது ஜீவனத்துக்கு, அதாவது நம்ம எதுவுமே நம்ம எடுத்துட்டு போறது கிடையாதுன்றது கிளியரா தெரியும் இல்லையா? ஸோ அதனால வந்து ஒரு சிம்பிளான லைஃப் லீட் பண்றதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம வந்து இருக்கிறது தான் உத்தமமான காரியம். ஆனா அதை விடுத்து நாம வந்து நமக்கு தேவைக்கு மேலேயே நம்ம வந்து சம்பாதிக்கணும்ன்ற அந்த இதுலதான், அப்படி சம்பாதிச்சா கூட அது பகவானுடைய கைங்கரியத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சாக்கா தட் இஸ் ஓகே. அதாவது பக்தியில வந்து போறது வந்து தவறு கிடையாது. ஆனா நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு, அதாவது ஒரு கர்மியாக இருந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா மோட்ல நம்ம சம்பாத்தியம் பண்ணி வச்சா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இறுதியில வந்து நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ தெர் இஸ் ஒன் ஸ்டோரி. ஒரு செருப்பு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய 10-15 தலைமுறைக்கு தேவையான சொத்துக்கள் எல்லாமே சம்பாரிச்சு வச்சுட்டு சம்வேர் ரெஃபரன்ஸ், ஐ திங்க் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான், உபதேசாமிர்தம்ல தான் இருக்கு. ஐ திங்க் செகண்ட் ஸ்லோகால தான் நான் படிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ அதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அந்த மனிதன் வந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு எல்லாமே சொத்துக்கள் நிறைய சேர்ந்து வச்சுட்டு கருமையாக இருந்துட்டு போனவர். கஞ்சத்தனம், யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தான தர்மங்கள் எதுவுமே செஞ்சது கிடையாது. அவருடைய அடுத்த ஜென்மம் பாத்தீங்கன்னாக்கா செருப்பு தைக்கிறவனாக்கா அந்த அவர் எங்க வந்து சம்பாத்தியம் பண்ணாரோ அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிச்சை கேட்டு உட்கார்ந்துட்டு இருக்க அந்த நிலைக்கு வந்து தள்ள போறது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளைகளாலே பாத்தீங்கன்னாக்கா அவர் அடித்து விரட்டப்படுகின்றார். ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர்ல நம்ம என்ன பிறவி எடுப்போன்றதே நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பிறவியில வந்து நல்ல காரியங்கள் செய்யணும்ன்ற அந்த மனசு வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அது ஒண்ணுதான் நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து நிற்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்டை நம்ம வந்து காலி பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன்,
கடைசியில வந்து நாம மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்தா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து மிகவும் கடினமானதாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேரு கேட்பான், ரொம்ப நல்லவனா இருக்கான், அவன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னாக்கா, அதுதான் முற்பிறவினுடைய கர்மங்கள் ஆக்சுவலி. ஸோ யூ மே பி எ குட் பர்சன் இந்த ஜென்மத்துல, ஆனா பூர்வ ஜென்மத்திலையும் சரி அவர் என்ன தவறுகள் இழைத்தார் என்பது நமக்கு தெரியாது. ஆனா பகவானுடைய அக்கௌண்ட்ல அத்தனையுமே உண்டு. சோ அந்த கர்மங்களை அவன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அவனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு கூட அதுதான். சோ நாம இன்னைக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கோம்னாக்கா இது அதாவது முற்பிறவினுடைய பயன் என்னவோ அதை நம்ம இன்னைக்கு வந்து we are taking the harvest அப்படிங்கறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சோ அத்தகு பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு. எஸ் பிரபு, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. யோன கிருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோதசி ந கங்காஷதி சுபாசுப பிரீத்யாகி பக்திமான்யக சமே பிரியக. எஸ், எவன் ஒருவன் ஒரு பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்தையே வந்து எதிர்பார்த்துண்டு இல்லாம துன்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா துன்பத்தை வந்து அதாவது எப்பொழுதுமே வந்து நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் இலக்கு. சோ கடினமான காலங்கள் வந்தால் அது நமக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியாம அதுக்காக வந்து ரொம்ப வருத்தத்தன்மையோடு இருக்கக்கூடிய தன்மை. அதான் எப்ப பாரு சதா சர்வ காலம் நான் மட்டும்தான் உலகத்துல கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தன்னுடைய குறைகளை மட்டுமே வந்து ஒருத்தன் வந்து ஹைலைட் பண்ணிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆசைப்படுவதில்லை. சோ அதாவது புலம்பவும் கூடாது, நம்ம வந்து அதிகமான ஆசையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சியும் வந்து வெளிப்படுத்த தேவையும் கிடையாது. ரெண்டு நிலைகளுமே வந்து நம்ம வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும் நம்ம. அதுக்கப்புறம் எதன் மேலேயுமே பாத்தீங்கன்னாக்கா அதிகமான பற்றுதல் என்பது நமக்கு இருக்கவே கூடாது. மேலும் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையுமே துறக்கின்றானோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மங்களம் ஆன விஷயங்கள் மட்டுமே நமக்கு வந்து பிடிக்கும்னு வெளியே காட்டிக்கிறது, அமங்கலமான விஷயங்கள் வந்து நமக்கு பிடிக்காது அப்படிங்கிற வெளியே காட்டிக்கிறது. இந்த பேதபாவங்களை எதுவுமே இருக்கக்கூடாது நமக்கு வந்து. இந்த இரண்டையுமே வந்து ஒரு போல வந்து எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல நமக்கு பிடிச்சிருக்கிறது என்றதும் பிடிக்காத ஒன்று என்றும் எதுவுமே கிடையாது. அது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். திஸ் இஸ் ஒன்லி எ விசிட். நாம எப்பவுமோ எங்கேயாவது ஒரு யாத்திரைக்கு போயிட்டு வந்தா எப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம போயிட்டு வரோம் இல்லையா? அங்க போறோம், இருக்கிறோம், சாப்பிடுறோம், வரோம். அங்க தங்கும் இடம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமா? அதாவது நமக்கே சொந்தமாகணும்னு நினைக்கிறோமா? இல்ல. அங்க போனா 2 நாள் இருக்கிறதுக்கு நமக்கு இடம் இருந்தா போறோம், அதுதான் நம்ம நினைக்கிறோம். அதாவது சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்குமா அப்படின்னு தான் பாக்குறோம். அதே மாதிரிதான் நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த டியூரேஷன் தான் ஜாஸ்தி. யாத்திரை போகக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெரி ஷார்ட் டியூரேஷன். ஆனா பகவான நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு யாத்திரைக்கு தான் இங்க அமைச்சிருக்காரு. சோ இந்த யாத்திரையை முடிச்சிட்டு நம்ம வந்து பகவான் நம்மளுடைய வீடா இருக்கக்கூடிய பகவானுடைய ஸ்தலத்துக்கு நம்ம வந்து திரும்பி போகணும். அந்த போறதுக்கான மார்க்கம் என்னன்றதை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிந்துண்டு நாம வந்து அத்தகு செயல்கள்ல நாம வந்து ஈடுபடணும். இது நமக்கு தெரிய வேண்டிய ஒரு உண்மை. சோ அப்படி நம்ம செய்யணும்னாக்கா இன்பத்திலையும் துன்பத்திலையும் ஒரு போலவே இருக்கணும். ரொம்ப சந்தோஷம் வந்தா அதிகமாக ஆடுவது, அதுக்கப்புறம் ரொம்பவுமே வந்து கடினமான சூழ்நிலைகள் வந்தா பாத்தீங்கன்னாக்கா உலகத்திலே நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இருக்கேன். திஸ் இஸ் பியூர்லி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நமக்கு நாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபீலிங் சாரோ ஃபார் அஸ். ஸோ நமக்கு மட்டும்தான் கவலைகள் இருக்கு இந்த உலகத்துல, வேற யாருக்குமே கவலை இல்லை. அதாவது தன்னுடைய கவலையே வந்து பிரதான கவலையாக ஏற்றுக்கொள்ளுதல், அது அவங்க அடுத்தவர்கள்ட்ட இதே சதாசர்வ காலம் சொல்லிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு மனநிலை. ஆனா அவங்களால வந்து இந்த லோகத்துல எதுக்காக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஞானம் கூட அவங்களுக்கு இருக்காது. ஆனா ஒரு ஞானத்தை, அதாவது ஒரு வைஸ்லி பர்சன் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை உணர்ந்தவர்களுக்கு வந்து இந்த எல்லாமே ஒரே போலதான் இருக்கும். ஸோ இன்பம் இருந்தாலும் சரி துன்பம் இருந்தாலும் சரி அது எல்லாமே சமமாக பாவிப்பார்கள். அமங்கலமான செயலாக இருந்தாலும் சரி மங்களமான செயலா இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னாக்கா அதையும் வந்து சமமாக. ஒருத்தர் இறந்துட்டா நம்ம வந்து துக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் அவங்களோட அசோசியேஷன் இருந்ததுனால மனசுல வந்து கண்டிப்பாக வருத்தம் இருக்கும். ஆனா அவர்கள் சென்ற பிறகு நமக்கு எதுவுமே இல்லை என்ற அந்த இது வந்து அந்த நிலைக்கு போகக்கூடாது. ஏன்னா பிறந்தவன் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது வந்து இறப்பு என்பது அனைவருக்குமே உண்டு
இது வந்து நித்தியமான உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம அடி மனசுல வந்து பதியணும். ஸோ அவன் நம்மளுடைய கடமை இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்தாங்க, அதுவே வந்து ஒரு கிரேட்னஸ் அப்படிங்கிற அந்த இதுவும் நமக்கு வரணும். ஸோ மங்களமானவை அமங்கலமானவை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதை செய்யணும் அதை செய்யணும்ன்ற அந்த ஆசை, இது எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. ஸோ இப்படி ஒரு குணாதிசயம் உடையவன் பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னா மிகவும் பிரியமானவனாக வந்து பகவான் இந்த குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு பக்தனை பத்தி சொல்றாரு ஆக்சுவலி. எஸ், 18 and 19 ரெண்டும் வாசிச்சிருமா. समः शत्रौ समित्रे च तथा मानापमानयोः शीतोष्णसुखेदुः சுகதுக்கேஷு सुखदुःखेषु समः लिङ्गविवर्जितः तुल्यनिन्दा स्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतः स्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரக. எஸ். ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா இன்னும் இருக்கக்கூடிய சுபாவங்கள், ஸோ இந்த மாதிரி சுபாவங்கள் இருப்பவர்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து மிகவும் பிடித்தமான பக்தன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. நண்பர்களையும் எதிரிகளையும் ஒரு போல பாவித்தறது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பேதபாவமும் கிடையாது அன்பு கொடுக்கறதுல. ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு விரோதியை வந்துட்டா கூட சில பேர் வீட்டுல வந்து அப்படியே முகத்திலேயே காட்டிடக்கூடிய தன்மை உண்டு. அதுதான் மனிதனுடைய அதாவது நேச்சுரலான ஒரு இயல்பு. ஆனா ஞானம் அறிந்தவர்கள் அதை வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். கருணை உள்ளவர்களும் பக்தர்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்கள் கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். விரோதி வந்தா கூட அவங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்கணும் வீட்டுக்கு அப்படிங்கறத வந்து கண்டிப்பாக அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து பார்ப்பாங்க. வீட்டுக்கு வந்தவங்களை வந்து என்னைக்குமே அவமானப்படுத்தி அனுப்ப மாட்டாங்க. அவன் விரோதியாக இருந்தாலும் நண்பனும் எதிரியும் ஒரு போலவே நம்ம ட்ரீட் பண்ணணும் அன்பு செலுத்துவதில். மான அவமானம், ஸோ நமக்கு வந்து மானம் என்பது கண்டிப்பாக நம்ம வந்து காப்பாற்றி கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா அவமானம் என்று நம்ம கையில இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஏதோ ஒண்ணு தவறி நடந்து விட்டால் அதுக்காக நம்ம வந்து அதையே நினைச்சு நம்ம வந்து வருத்தப்படவும் கூடாது. ஸோ அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போகக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். அந்த அளவுக்கு நம்ம அதை மனசுல எடுத்துடணும்னு வச்சுக்கோ, அதனால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் மன உளைச்சல், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அது எங்கெங்கயோ போய் முடியும். அதனால அது தேவையே கிடையாது. நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால மாற்றம் செய்ய முடியாது. ஸோ அதனால வந்து அதை மன்னிக்கக்கூடிய பக்குவத்துக்கு நாம வந்து போனாதான் நாமளும் வந்து ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த பாதையில வந்து முன்னேறி இருக்கோன்றது அர்த்தம். இல்லைன்னாக்கா நாமளும் ஒரு நார்மலான மனிதன், மீண்டும் இந்த உலகத்துல பிறவி எடுக்கத்தான் போறோம். ஸோ மீண்டும் இந்த சக்கரத்துல வந்து உடனென்று தான் இருப்போம். ஸோ நமக்கு எது முக்கியம் அப்படிங்கறத வந்து ப்ரையாரிட்டியை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்பம் துன்பம், வெப்பம் குளிர், ஸோ அதாவது நன்மை தீமை, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த இரட்டை நிலைகள் வந்து நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சோ இந்த புகழ்ச்சி, நம்மள ஒருத்தர் வந்து புகழ்ந்து சொல்லும் பொழுதும் அதுக்காக நம்ம தலை மேல போறதும், நம்மள ஒருத்தர் வந்து இகழ்ந்து பேசிட்டா அதுக்காக நம்ம துவண்டு உட்கார்ந்துறதும், இதெல்லாம் தேவையே கிடையாது. ஆக்சுவலி ரெண்டுத்தையுமே ஒரு போல அக்செப்ட் பண்ணிட்டு போ. அவங்க புகழ்ந்தாலும் ஒரே நிலையில தான் இருக்கணும், இகழ்ந்தாலும் அதை பத்தி நம்ம வருத்தப்படவும் கூடாது. ஆக்சுவலி நடுநிலை வகிக்க வேண்டும். களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதுமே விடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கெட்ட செயல்கள்ல வந்து நம்ம என்னைக்குமே ஈடுபடக்கூடாது. ஸோ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மானிட ஆகப்பட்டன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்தந்த செயல்கள் செய்யக்கூடாது என்று வேதங்கள் பிரகாரமே சொல்லியிருக்காங்க. மது அருந்தக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூதாட்டம் செய்யக்கூடாது, இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஒரு உயிரை வந்து வதைக்க கூடாது, இது எல்லாமே வந்து ஆல்ரெடி ரிட்டன் இன் வேதாஸ். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை கண்டிப்பா நாம வந்து ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலி ஸோ மௌனமாக எதனையும் கொண்டு திருப்தி உற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தாலும் அதை பத்தி நம்ம வந்து மனதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சீரியஸா எடுத்துக்க கூடாது. அது நமக்கு மட்டுமே பாதகம் அப்படின்னு நினைச்சாக்கா கண்டிப்பாக அது பகவானிடத்தில் அர்ப்பணித்து விட்டு நாம நம்மளுடைய செயல்களை கடமைகளை செய்ய முன்னேறி செல்ல வேண்டும். ஸோ அதனால அதையே மைண்ட்ல போட்டுட்டு நம்ம வந்து, ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ தெரியாம ஒரு இடத்துல நம்ம ஆக்சிடென்ட்ல மாட்டினோம்னாக்கா அது நடந்து முடிந்த கதை ஆயிடுச்சு. அதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்ன்றத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணுமே ஒழிய, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சேன்னு நம்ம வந்து அதை பார்த்தே புலம்பிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நம்ம வெளியே கண்டிப்பா மனதளவுல வெளியே வர மாட்டோம். பிசிக்கலி நம்ம வந்தாலும் மனதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியாது. ஆக்சுவலி ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்லயுமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன கிடைக்குதோ அதுல வந்து திருப்தி சந்தோஷம்.
சோ நமக்கு இவ்வளவுதான் இன்னைக்கு பிராப்தம் அப்படின்னு நினைச்சாக்கா அதையே நம்ம வந்து ஏற்றுண்டு போகணும் ஆக்சுவலி. சோ அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. S20th ஸ்லோகம் வாசி பிரபு. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்தானா மத் பரமா பக்தாஸ்தே தீவ மே பிரியாக. எஸ், பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை, சோ அந்த அழிவற்ற பாதையை நம்ம டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். நாம இருக்கக்கூடிய இந்த பௌதீக உலகம், நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் இந்த உலகத்துக்கு ரிலேட்டட் எல்லாமே வந்து முதலும் முடிவு எல்லாமே உண்டு. நாம இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் நாம செய்த செயல்கள் வந்து அது எங்க தொடங்கிச்சு எங்க முடிய போகுது, அதை முடிக்கிற வரைக்குமே நம்ம இருப்போமா இல்லையா அப்படிங்கறது எல்லாமே வந்து நம்ம கையில கிடையவே கிடையாது. ஆனா ஆன்மீக பாதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவற்ற பாதை. அது நம்ம எங்க தொடங்கினாலும் எந்த இடத்துல முடிக்கிறோமோ இந்த உலகத்துல நாம் இருக்கும் பொழுது மீண்டும் அடுத்த பிறவி என்று இருந்தால் கண்டிப்பாக எங்க விட்டோமோ அங்கிருந்து நம்ம தொடங்குவோம். அது ஒண்ணுதான் வந்து கண்டினியூவேஷன். ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இடத்துல போகிற வரைக்குமே வந்து எண்ட் பாயிண்ட். ஆனா இந்த பௌதீக செயல்கள் அனைத்துமே வந்து முதலும் முடிவும் உண்டு. அது நாம இந்த உலகத்துல சம்பந்தம் இருக்கிற வரைக்கும் அதோட அது முற்றுப்புள்ளி. அது முடியுதோ இல்லையோ நம்மளோட அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சோ நாம் அதை முடிக்கிற வரைக்கும் நாம் இருப்போமான்றது நமக்கு தெரியாது. சோ பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்ற வேண்டும். நாம் எல்லாருமே ஆக்சுவலி பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து, பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லாருக்குமே இலக்கு. சோ அவரை பற்றிய ஞானமும் அவர் இருக்கக்கூடிய ஸ்தலமும் தான் நமக்கு எப்பொழுதுமே நித்தியமான பாதுகாப்பு. அவருடைய நிழல்ல தான் நாம என்னைக்குமே வாழ முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன், சோ ஸ்ரத்தா அப்படின்னு ஸ்ரத்தானான்னு சொல்லியிருக்காங்க, மத் பரம. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பாத்தீங்கன்னா நம்பிக்கையோடு, சோ தன்னுடைய பக்தியில வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல செலுத்தும் பொழுது எனக்கும் மிகவும் மிக மிக பிரியமானவர்கள் ஆகிறார்கள் அவங்க வந்து. அப்படிப்பட்டவர்கள் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த சாப்டரு இதோட முடிஞ்சது. எஸ், ஐ திங்க் ஓம் தத் சதிதீர் ஸ்ரீமத் பகவத்கீதாசு. எஸ், ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதாசு उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संहारे सो भक्ति योगो नाम द्वादशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. ராதிகாமா நீங்க ஸ்டோரி சொல்றீங்களா? எஸ் மேம். கிருஷ்ண பிரபு நீங்க போல்ஸ் போட்டுருங்க, அவங்க பண்ணிட்டு இருக்கட்டும், பேரலலா நடந்துட்டு. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? எல்லாருமே போல்ஸ் வாசிச்சு நீங்க அத கம்ப்ளீட் பண்ணுங்க. ராதிகா வில் பி டெல்லிங் தி ஸ்டோரி சொல்றாங்க அவங்க. உங்க வீடியோ வரலமா? இப்ப தெரியுது. தெரியாதுமா. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து நேத்து கதை நம்ம பார்க்கலாம். மாதவேந்திர புரி என்றவர் வந்து, சோ மாதவேந்திர புரி என்றவர் யாருன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதாவது மாதவேந்திர புரி என்றவர் வந்து மிகப்பெரிய பக்தர், கிருஷ்ணர் பக்தர். அவர் ஒரு இடத்துல சாப்பாடே கிடைக்கலனாலும் அவர் கம்முன்னு இருக்க மாட்டாரு. அவர் அங்க போயிட்டு அவர் ஃபாஸ்டிங் இருந்தாவது அவர் எப்படியாவது அச்சீவ் பண்ணி அது அவரோட ப்ரீச்சிங் ஒண்டி அவர் கண்டினியூ பண்ணிட்டே தான் இருப்பாருன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ மாதவேந்திர புரி வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அவருக்கு என்னன்னா, என்ன பிரச்சனை ஆனாலும் அவர் வந்து இந்த மாதிரி யார்கிட்டயும் கையேந்த மாட்டாரு. அப்படி கிருஷ்ணரே வந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்தாருன்ற ஃபர்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்ட் 2 பார்க்கலாமா? என்ன ஆகுதுன்னா, அவர் அந்த ஊர்லயே அவர் வந்து தலைமை பூஜாரி ஆயிடுறாருன்றது நான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் சொன்னேன். சோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் முடிஞ்சிட்டு அவர் வந்து அந்த பர்டிகுலரா ஒரு சந்தனம் வாங்குறதுக்கோசரம் அவர் வந்து நார்த் இந்தியா அவர் அங்க போயிட்டு இருப்பாரு. ஜெகநாத் பூரி எல்லாம் தாண்டி அவர் அங்க போய் அங்கதான் கிடைக்கும்ன்றதால அங்க கற்பூரமும் அந்த சந்தனமும் வாங்கிட்டு அவர் வர்ற வழியில வந்து என்னன்னா, ஒரு பர்டிகுலர் டேட்டி ஒரு சாமி இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. கீரைனா நம்ம பாயசம் சொல்லுவோம்ல, அதுதான் அங்க இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. சோ அங்க என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அந்த பர்டிகுலர் சாமி அந்த கோயிலுக்கு போறாரு. அங்க இருக்கிற கோபால் கிருஷ்ணனோட டேட்டிக்கு வந்து வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கச்சே அங்க வந்து அந்த பாயசத்தை கொண்டு வராங்க, அதை குடிக்க படையறதுக்கு. அப்போ கரெக்டா அவர் வந்து பார்த்த உடனே அவர்
யோசிக்கிறாரு, இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணோம்னா நம்ம கிருஷ்ணருக்கும் அதே மாதிரி பண்ணலாமேன்னு அவருக்கு ஒரு க்ஷணம் ஞாபகம் வருது. அது ஞாபகம் வந்த உடனே அவருக்கு வந்து என்னன்னா, இது வந்து இந்த கோயில் வந்து ஜெகநாத் புரியில இருந்து கொஞ்சம் தொலைவுல இருக்கு. சோ அது பண்ண உடனே அவர் நினைக்கிறாரு, இது எவ்வளவு பெரிய தப்பு. ஏன்னா நம்ம சாப்பிடுறதே வந்து அவர் யாராவது குடுக்கலன்னா சாப்பிட மாட்டாரு. ஆனா அப்படி இருக்கிற நிலைமையில வந்து இவர் வந்து இந்த மாதிரி நினைச்சாருன்னா லிட்டரலா வந்து அது சாப்பிட்டதுக்கு சமானம் ஆகும். அதை வந்து அவரால் தாங்கவே முடியாததால அவர் வந்து உடனே என்ன சொல்றாருன்னா, இது இங்க இருக்கவே கூடாது, எனக்கு லாய்க்கே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. போயிட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு மார்க்கெட் பிளேஸ், ஒரு விளைவுல ஒரு மார்க்கெட் பிளேஸ்ல போய் ஒரு மூலையில உட்காந்துட்டாரு. நைட் ஃபுல்லா அவர் சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா அவர் மனசு வந்து அது கொஞ்சம் கூட அவர் ஒத்துக்கவே முடியாது. அந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து அங்க இருக்கிறச்சே அந்த சாமியோட தலைப்பு சாமியா இருக்கா இல்லையா, அவருக்கு வந்து கனவு வருது. இந்த மாதிரி என்ன கனவு வருதுன்னா, இந்த மாதிரி மாதவேந்திர பூரிக்கு இன்னும் ஒருத்தர் என்னோட டிவோட்டி வந்து சாப்பிடாம இருக்காரு, அவருக்கோசரம் வந்து நான் வந்து என்னோட தரை பின்னாடி நான் வந்து ஒழிச்சு வச்சிருக்கேன், நீ வந்து இந்த எடுத்துன்னு போய் அவருக்கு கொடு அப்படின்னு. சோ இந்த தலை பூஜாரியும் வந்து அந்த மாதவேந்திர பூரியா தேடிட்டு வந்துட்டு, இந்தாங்க இந்த மாதிரி உங்களை சொல்லி உங்களுக்கோசரம் கிருஷ்ணர் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு. அன்னையில இருந்துதான் கீர்ச்சோர் என்ற பேர் வந்து இந்த சாமிக்கும் வந்துச்சு, இந்த கிருஷ்ணருக்கு. சோ கீர்ச்சோர் அண்ணா, சோர் அண்ணா ஹிந்தியில வந்து திருடன் அப்படின்னு. நம்ம வந்து எல்லாருமே கிருஷ்ணர் திருடன் சொல்றோம். அவர் அந்த பட்டத்தையும் எடுத்துக்கிறாருன்னா நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கோசரம் தான் அவர் எடுக்கிறாரு. சோ அதனாலதான் அன்னையில இருந்து எப்பவுமே வந்து நம்ம தரை போட்டுதான் கிருஷ்ணர் கொடுப்போம். ஏன்னா அவர் வந்து அவரோட டிவோட்டிஸ் கூட திருட்டு வரும் அப்படின்னு. சோ இருக்கிறதுலயே நம்ம வந்து நிறைய பேர்கள் பார்த்தோம். ஒரு பேர் பின்னாடியும் நம்ம தான் இருக்கோம், அவரோட டிவோட்டிஸ் தான் இருக்காங்கன்றது இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சோ ஐ ஹோப் யூ என்ஜாய் தி ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. Yes, we'll see the polls பார்க்கலாம். அர்ஜுனன் பகவானிடம் மிகவும் பக்குவம் அடைந்தவர்களாக கருதப்படுபவர் யார் என்று கேட்டான். உங்களது கருத்துப்படி மிகவும் பக்குவம் அடைந்தவர் யார்? அதற்கு பகவான் விடை அளித்தார். யார் என்று பகவான் விடை அளித்தார் என்றது நம்ம பார்க்கிறோம். சோ தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர் வந்து பக்குவமானவர் கிடையாது. மிகவும் பக்குவமானவர் உருவ வழிபாடு செய்யறவங்க தான். எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், தன் சுயநிலத்திற்காக கடவுள் வழிபாடு செய்பவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் கடுந்தவம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாட் எவர் இந்த 15 எழுதியிருக்காங்க இல்லையா, தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. பக்தி தொண்டில் ஈடுபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் பகவானுடைய உருவத்துல தான் அவங்களுடைய பக்தி என்பது இருக்கும். சன்ய மேந்திரியா, அதாவது கர்மேந்திரியா, ஞானேந்திரியான்ற மாதிரி புலன்கள். கிரமா என்றால் என்ன, அது என்ன கிரமம் என்றால் என்னன்னாக்கா அனைத்து புலன்களையும் அடக்கி, கண்ட்ரோலிங் ஆல் சென்சஸ், தட் இஸ் த ரைட் ஆன்சர்ஸ் ஆக்சுவலி. இதுல வந்து கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்கள் அனைத்தையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்துறோம். அதுதான் வந்து அந்த செகண்ட் தேர்ட் 12.3 and 4 ஸ்லோகத்துல வர்றது ஆக்சுவலி சன்யமேந்திரியா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பின் வருவனவற்றில் எது உருவகமாக ஆத்மாவுக்கும், ஸ்கிரீன் தெரியலையா, இருங்க பிரபு, உங்களை நான் கோஹோஸ்ட்ல இருந்து எடுத்துட்டேன்ல, உங்களுக்கு தெரியணுமே. ஸோ உங்க டிவைஸ் ஒரு வாட்டி நீங்க மறுபடியும் இது பண்ணி பாருங்க வருதான்ட்டு. பின் வருவனவற்றில் எது உருவகமான ஆத்மாவிற்கு கடவுளின் நேரடி தொண்டு செய்ய எளிதானது? அதுதான் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்துல தான் நம்மளால வந்து பகவானுக்கு நேரடியா வந்து பக்தி செய்ய முடியும், அதாவது கைங்கரியம் பண்ண முடியும். நெக்ஸ்ட் அர்ச்ச விக்கிரகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பரம புருஷனுடைய உருவம், அததான் வந்து ஃபார்ம். ஸோ அதாவது உருவம் என்பதுதான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. அவதாரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த அவதாரம் எடுத்தார், ராம் அவதாரம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ பிரபு இன்னொரு வாட்டி லான்ச் பண்றீங்களா கிருஷ்ணா பிரபு? ஆல்ரெடி இதுல 20 பேர் வந்து இது பண்ணிட்டாங்க, மறுபடியும் லான்ச் பண்ணா எல்லாமே போயிடும் இல்லையா? எல்லாமே போயிடும். ஓகே. தூய பக்தி சேவைக்கான இணைப்பை ஒருவர் எவ்வாறு உருவாக்குகின்றார்? அதாவது பக்தி தொண்டாகிய இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒண்ணு.
அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆன்மீக ஆசிரியை அணுகுதல், அது கரெக்ட் தான். நல்ல சங்கம், தட் அண்ட் ஆல் இஸ் ஃபைன். ஆனா தேர்ட் ஆன்சர் தான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. மேலக்குரிய அனைத்துமே கரெக்டான ஆன்சர்ஸ் தான். ஆனா ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா த மெயின் திங், தன்னொரு தூய பக்தி சேவையை இணைப்பு என்பது நமக்கும் பகவானுக்கு மட்டும்தான் ஏற்படுத்தி கொள்வது. தட் இஸ் கால்ட் அஸ் யோகம். ஸோ அந்த பக்தி யோகத்துல நம்ம வந்து பகவானோட இணையும் அந்த தன்மை தான் வந்து தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ கிருஷ்ணர் இது வந்து அம்பரீஷ் ஸ்டோரி இன்னும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ராதிகாம்மா. ஸோ யாருக்கு தெரிஞ்சதோ அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. சொல்லிட்டாங்களா? அம்பரீஷ் சொல்லிட்டீங்களா? 3 days back சொல்லிட்டேன் மேம். ஓ, அன்னைக்கு நான் லேட்டா ஜாயின் ஆனேன். ஓகே, சரி சரி. தேங்க்ஸ் கிருஷ்ணா. சாரி. ஸ்ரீ கிருஷ்ணர் மகாராஜா அம்பரீஷின் பக்தியை கண்டு மனமகிழ்ந்து தன்னுடைய எதை கொடுத்தார்? பாஞ்சஜன்யம், அந்த சங்கையை கொடுத்தார் ஆக்சுவலி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆதிசேஷனை கொடுத்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சுதர்ஷன சக்கரத்தை, கருடனை. அவர் சுதர்ஷன சக்கரம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்காக அனுப்புனது வந்து சுதர்ஷன சக்கரம் தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஜா அம்பரீஷின் யமுனா நதி கரையில் ஏகாதசி விரதம் மேற்கொண்டு இருந்தபோது மகரிஷி, எந்த மகரிஷி வந்தார் அப்படின்னாக்கா துர்வாச மகரிஷி வந்தார். எஸ், எந்த போல் பிரபு. எஸ், உங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்ரத்தாவன் ஃபார்ம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லெவல் 2 ஃபார்ம் வந்து ஆஸ்க்ட் ஆக்சுவலி. இன்னைக்கு வந்தா நான் இன்னைக்குள்ளேயே நான் வந்து ஆட் பண்றேன். ஏன்னா அது டேட் எடிட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் லெவல் 2 படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக ஜாயின் ஆகலாம். கிளாஸஸ் எல்லாம் தமிழ்ல தான் எடுப்போம். ஆனா அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க இங்கிலீஷ் ஆர் தமிழ் எந்த லாங்குவேஜ் வேணாலுமே சப்மிட் பண்ணலாம். எக்ஸாம் கூட உங்களுடைய விருப்பம் தான். தமிழ்ல தான் எழுதணும்னு நினைச்சாக்கா தமிழ்ல எழுதலாம், இங்கிலீஷ்ல எழுதலாம்னு நினைக்கிறவங்க இங்கிலீஷ்ல. பைலிங்குவல், ஏன்னா கொஸ்டின் பேப்பரே நான் பைலிங்குவல் தான் கொடுக்குறேன் நான் ஆக்சுவலி. சில பேருக்கு கம்ஃபர்ட்னஸ் வந்து இங்கிலீஷும் இருக்கு, கேட்கறதுக்கு தமிழ் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி. ஸோ எழுதுறது படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தே மே லைக் இட். ஸோ அப்படிப்பட்ட அதனால தான் பைலிங்குவல் கொடுத்துருக்கேன் நான். ஸோ மோஸ்ட்லி இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்தா ஐ வில் பி ஏபிள் டு ஷேர் இட். ஸோ யாரெல்லாம் ஒரு ரவுண்டு மகாமந்திரம் பண்றீங்களோ தயவு செஞ்சு உங்களுடைய ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்ரத்தாவன் சர்டிஃபிகேட் உண்டு. அதுக்கப்புறம் வந்து லெவல் 2 கூட அதுதான் ஒன் ஆஃப் த எலிஜிபிலிட்டி. ஸோ 1 ரவுண்ட் ஃபுல் ஆஃப் மகாமந்திரம் சொன்னா மட்டும்தான் லெவல் 2ல உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணவே முடியும் உங்களால. கண்டிஷனே அதுதான் வரும். ஸோ அதில் நீங்க எஸ் ஆர் நோ இதெல்லாம் சொல்லணும் நீங்க. ஸோ உங்களுடைய கான்சியஸ்னஸ் எது ரைட்டு அப்படின்னு நினைக்கிறதோ, இது வரைக்குமே வந்து 1 ரவுண்ட் சொல்லாதவங்களா இருந்தாலுமே இனிமே சொல்ல முடியும்